நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரானிக் காஃப், அதாவது நாட்பட்ட இருமல். இந்த இருமல் வறட்டு இருமல் ஏன் வருது அப்படின்னு சொன்னால், நம்ம லங்ஸ்ல பாட்டம்ல அடிப்பகுதியில சளிகள் இருந்தால் அல்லது இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சுன்னா அதை வெளியில கொண்டு வரதுக்காக நம்ம சிஸ்டமே என்ன பண்ணணும் சொன்னால் இந்த இருமலை உருவாக்கும். அந்த இருமல் உருவாகுவதனால் லங்ஸ்ல இருக்க சளி வந்துடும். சில பேர் மேலோட்டமாக சளி இருந்தால் அந்த லங்ஸுடைய மேல் பகுதியில் இருந்தால் ஈஸியாக சளி வந்துடும். சளி வந்தாலே உங்களுக்கு இந்த மூச்சு திறன் சரியாக போயிடும். பட் இந்த லங்ஸுடைய பாட்டம்ல அடிப்பகுதியில் நீங்கள் சளி இருக்கிறதுனா வரது கஷ்டப்படும். இதான் ட்ரை காஃப்னு சொல்கிறோம், அதாவது வறட்டு இருமல்னு சொல்கிறோம். ஸோ இந்த வறட்டு இருமலை சரி செய்வதற்கு விதை சிகிச்சை, சீட் தெரப்பி அப்படி எப்படி பண்ணுறது, ஒரே ஒரு புள்ளியில் அழுத்தம் கொடுத்து அல்லது ஒரு சீடை ஒட்டி ஒரு மிளகு ஒட்டி எப்படி சரி பண்ணுறது பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி நம்ம வீட்டில் உள்ள நம்முடைய சமையல் அறையில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது தான். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஒரு புள்ளி எங்கேன்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இப்போ அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது அவசர காலத்துக்கு. இதை சீடை ஒட்டுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு மிளகு எடுத்துருங்க. ஒரு மிளகு எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி இந்த டேப் எடுத்துருங்க. இந்த டேப்புக்கு 3mm மைக்ரோபோர் டேப்னு பேர். இது எல்லா மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும். அப்போலோ மெடிக்கல் அங்கே கூட கிடைக்கும். அதனால இதை வாங்கிட்டு இங்கே வீட்டில் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு ஒரே ஒரு மிளகு எடுத்துருங்க. அதிகமாக வேண்டிய ஒரே ஒரு மிளகு தான். இந்த மிளகை எடுத்துட்டு நீங்கள் இந்த இடத்துல ஜஸ்ட் அப்படியே ஒட்டிடணும். இந்த ஒட்டி அவ்வளோதான். இதை ஒட்டிட்டீங்கன்னு சொன்னால் இதை ஒட்டிட்டு இதை நல்லா ஒட்டிட்டு அந்த இடத்துல ஜஸ்ட் அப்படி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்படி அழுத்தம் கொடுப்பதனால் லங்ஸுக்கு எனர்ஜி கிடைக்கும். இந்த LU11 லங்ஸுக்கு எனர்ஜி கிடைக்கும். எனர்ஜி கிடைப்பதனால லங்ஸ் நல்லா ஒர்க் பண்ணிட்டு அந்த ட்ரை காஃபை சரியாக பண்ணிடும். இது உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்கள் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அனுப்பி வச்சு அவங்களுக்கு ஆரோக்கியம் பெற நீங்கள் உதவி வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.